வணக்கம் நண்பர்களே, வில்லேஜ் சரவடி சமையலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பூங்குளம் கிராமத்தில் வந்து மேலே, அதாவது ரங்கன் வட்டம்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல பார்த்திங்கன்னா காட்டு ஓரத்தில் வந்து டேம் மாதிரி கட்டியிருக்காங்க. இது கட்டினதுனால என்ன ஆகுதுன்னா, காட்டிலேருந்து வர தண்ணி வந்து இங்கே வந்து எல்லாமே தேங்குதுங்க. இது தேங்கிட்டு இது என்ன பண்ணுது, சுற்று வட்டாரத்தில் இந்த இடத்துல இருக்கிறதுல வந்து கிணத்துல வந்து தண்ணி தேங்கி விவசாயம் செய்கிறதுக்கு நல்லா இருக்குது. அது எப்படி செய்ய போகிறாங்கன்ட்டு பார்க்க போகிறோம். வாங்க போவோம். சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுத்துங்க. நம்மளே மருத்துவ மாதிரி பேசியா இருக்கும். என்ன ஏதாவது பார்க்க போனீங்கன்னா ஏதாவது வந்து மொராஜானம் தொட்டி, அதாவது மொராஜானம் தொட்டி இதில் இப்போ பார்த்தீங்களன்னா வந்து இப்போ இந்த டேமு அதாவது வந்து ஏரி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, இது பக்கத்துலேயே இவங்க வீடு நிலம் விவசாயம் எல்லாம் பண்ணு இருக்காங்க. அவங்க தான் வராங்க. அவங்கள ஒரு 2 வாரத்தை கேட்போம், இதனால் பலன் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓப்பா, இப்போ உங்கள் வீடு இங்கே இருக்குது. இந்த தண்ணி தேங்கத்தோட உங்களுக்கு வந்து என்ன இப்படி நல்லா விவசாயம் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. நல்லா இருக்குது. கிணத்துல தண்ணி வருது, பிரச்சனை இல்லை. எதுக்கும் நல்லா வலி தான் நல்லா இருக்குது. இந்த தண்ணி எங்கேருந்து வருது உங்களுக்கு? பாம்பாறு மேலே இருந்து வருது சார். மேலே இருந்து வருது. பாம்பாறு டேம் மாதிரி கட்டி விட்டு இதனால இந்த கரை ஒன்றும் நல்லா இருக்குது. நல்லா கட்டிக்கிறாங்க. இன்னும் நல்லா பண்ணால் நல்லா இருக்கும். நல்லா இருக்கும். இப்போ இது செஞ்சுக்கிற வழியாக உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்னும் 2-3 பேர் விவசாயம் பண்ணுறாங்க, அவங்களையும் பார்ப்போம். பார்த்துருப்பீங்க, அந்த டேமில் வந்து தண்ணி ஊறுறதுனால வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து பச்சை பசேன்னு நல்லா இருக்குது. தண்ணி ஜோல் எடுத்து எல்லாமே நல்லா விவசாயம் பண்ணு இருக்குங்க. ரைட்டுங்களா? இது போல் வந்து பார்த்தீங்களா, எல்லா இடத்துலையும் வந்து இது மாதிரி தண்ணியை வந்து சேமித்து விவசாயம் செஞ்சால் நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? பாரு இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க எப்படி வருதுப்பா, இதெல்லாம் தண்ணி நிக்கிறதுனால அந்த ஏரி தண்ணி இருந்தால நல்ல மகசூல், நல்ல காப்பு. இந்த வருஷம் நிலத்துல எல்லாமே நல்ல காப்பு நல்லா இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. நல்ல மகசூல். எல்லா இதுலயும் அந்த பிரச்சனை எல்லாம் நல்ல மகசூல் இந்த வருஷம். நீர் அதை சேகரித்து வரதுனால விவசாயம் பாருங்க, வாழையெல்லாம் கூட அருமையாக இருக்குது. செடியெல்லாம் நல்லா இருக்குதா தம்பி? நல்லா இருக்குண்ணா. இப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூஞ்செடிகள்லாம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து பூசணிக்காய் கொடி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணினால் வந்து பச்சை பசேன்ட்டு எல்லாமே வந்து ஈரப்பதம் காய்ச்சி எல்லாருக்குமே வந்து உதவுதுங்க. இதனால் என்ன சொல்ல வரதுன்னா,
மழைநீரை வந்து நம்ம சேகரிக்கலாம். அது சேகரித்து நம்ம வீட்டான இருந்தாலும் ஒரு செடி வைக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தண்ணி வந்து சேமித்து இந்த கிராமத்தில் வந்து அந்த சைடெல்லாம் வந்து பச்சை பசேன்னு இருக்கிறதுனால மழைநீர் சேமித்து நம்மளால் முடிஞ்சது ஒரு செடி வளர்த்து அது மரமாக்கலாம். ரைட்டுங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.